நாம் சுதந்திர தினம், குடியரசு தினம், உழைப்பாளர் தினம், இரத்த தான தினம் அப்படின்னு பல தினங்களை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உலக தேங்காய் தினம் அப்படின்றது கேள்விப்பட்டிருக்கோமா? வாங்க அதை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். தேங்காயின் நன்மைகள் அப்படின்னு சொன்னீங்கன்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. உலகத்திலே தாய்ப்பாலுக்கு நிகராக சத்துள்ள ஒரே பொருள் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேங்காய் தாங்க. தேங்காயில் இருந்து 18 வகையான தாது உப்புக்கள் நமக்கு கிடைக்குதுங்க. மேலும் இந்த தேங்காயில் இருந்து நமக்கு எண்ணெய், சோப்பு, ஐஸ்கிரீம் அப்படின்னு பல பொருட்கள் நமக்கு கிடைக்குதுங்க. இதனால தான் சமையலில் இருந்து சாமி வரைக்கும் தேங்காய் நம்மளோட ஒன்றி போய் இருக்குதுங்க. செப்டம்பர் 2 அதாவது இன்றைக்கி 24வது உலக தேங்காய் தினம் கொண்டாடப்படுகிறதுங்க. 1998 வருஷம் வியட்நாமில் நடந்த பசிபிக் தெங்கு குழு மாநாட்டில் தான் செப்டம்பர் 2 தேங்காய் தினமாக அறிவித்தாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் வறுமை குறைப்பின் முக்கிய காரணியாக இருக்கிறதுனால இதை அறிவித்தாங்க. மேலும் தேங்காய் பயிரின் முக்கியத்துவத்தை மக்களுக்கு தெரியப்படுத்தவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த நாள் அறிவிக்கப்பட்டது. என்ன மக்களே, உலக தேங்காய் தினத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? மேலும் இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்க டைம் பாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.